ஸோ ஹலோ கைஸ், நம்மள நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். நம்ம நல்லா ஒரு ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு நிறையா ஸ்பீசிஸ் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணிட்டு கேமரா பைனாக்குலர் அப்படி எல்லாமே எடுத்து வச்சுட்டு ஒரு ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸோட போவோம். பட் ஆனால் அங்கே போய் பார்த்தோன்னா அங்கே ஒன்றுமே இருக்காது. நமக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருக்கும். பட் இதே நம்ம சும்மா எங்கேயா ட்ராவல் பண்ணி போயிட்டு இருப்போம். அந்த டைமில் பார்த்தோன்னா நிறையா ஸ்பீசிஸ் நமக்கு கண்ணில் படும், நிறையா மைக்ரேட்டரி ஸ்பீசிஸ் நம்ம கண்ணில் படும். ஸோ இந்த ஒரு சேஞ்சஸ் எதனால் நடக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் பேர்ட்ஸோட மூவ்மெண்ட் வந்து வேரியஸ் ஃபேக்டர்ஸ்னால டிட்டர்மின் ஆகும். மெயினாக பார்த்தீங்கன்னா சீசனல் சேஞ்சஸ், அதாவது சம்மர் சீசன், வின்டர் சீசன், ரெய்னி சீசன், மான்சூன் சீசன் அப்படின்ட்டு அது சீசன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதோட பேர்ட்ஸோட மூவ்மெண்ட்ஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ அதில் வந்துட்டு நம்ம ஒவ்வொரு சீசனில் எந்தெந்த மாதிரி பேர்ட்ஸோட மூவ்மெண்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ அது நமக்கு தெரிஞ்சாலே நம்ம எந்த சீசன் போகும்போது என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இருக்கிறதுலே பெஸ்ட் சீசன் அப்படின்னா வின்டர் சீசன், அக்டோபர் டு ஜான். இந்த டைம் பீரியட் தான் இருக்கிறதுலே பெஸ்ட் சீசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா நிறையா மைக்ரேட்டரி ஸ்பீசிஸ் வந்து இந்த டைமில் தான் இந்தியாவுக்கு மைக்ரேட் ஆகி வரும். நம்ம வெட்லேண்ட்லையும் சரி, லேக்ஸில், பாண்ட்ஸில், அது மாதிரி நிறைய டைவர்சிட்டி ஆஃப் பேர்ட்ஸ் பார்க்க முடியும். லைக் டக்ஸ் பார்க்கலாம், வேட்டர்ஸ் பார்க்கலாம், ராப்டர்ஸ் பார்க்கலாம், வாப்ளர்ஸ் பார்க்கலாம், ஃப்ளை கேச்சர்ஸ் பார்க்கலாம். மைக்ரேட்டரி ஸ்பீசிஸுமே நிறையா பார்க்கலாம் இந்த டைமில். மேக்ஸிமம் சென்சஸ் பார்த்தீங்கன்னா வாட்டர்பர்ட் சென்சஸாக இருக்கட்டும், சிங்க்ரனைஸ்டு பேர்ட் சர்வேஸாக இருக்கட்டும், இந்த டைம் வந்து நிறையா கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வின்டர் சீசனில் பேர்டிங் போகிறோம் அப்படின்னா இதெல்லாம் நம்ம அங்கே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் நெக்ஸ்ட் இந்த வின்டர் சீசன், அக்டோபர் டு ஜானுக்கு அப்புறம் வரக்கூடிய சீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரீ சம்மர் சீசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு பிப்ரவரி டு ஏப்ரல். இந்த டைமில் நம்ம என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா, சம் ஆஃப் த ரெசிடென்ட் ஸ்பீசிஸ், அதாவது புல்புல்ஸ், பீட்டர்ஸ், பேப்லர்ஸ், இந்த மாதிரி ஸ்பீசிஸ்லாம் வந்து ப்ரீடிங் பண்ண ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கும். இந்த டைம் வந்து நிறையா பேர்ட்ஸ் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்ல ஒரு ப்ரீடிங் ப்ளூமேஜ், கலர்ஃபுல் ப்ளூமேஜில் இருக்கும். மோர் வோக்கலைசேஷன், அதாவது நிறையா சாங்ஸ் நம்ம இந்த டைமில் கேட்க முடியும். பேர்ட்ஸோட கால்ஸ் நிறையா இந்த டைம் கேட்க முடியும். இந்த நிறையா கால்ஸ் ரெக்கார்ட் பண்ண முடியும். அண்ட் சம் ஆஃப் த ரெசிடென்ட் பேர்ட்ஸோட ப்ரீடிங் ஆக்டிவிட்டீஸ், ப்ரீடிங் ப்ளூமேஜ் அதெல்லாம் நம்ம நோட்டீஸ் பண்ண முடியும். பேர்ட்ஸுக்கு வந்து இன்செக்ட்ஸ், அதோட ஃபுட் சோர்ஸுமே ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும். அண்ட் இதுக்கு அடுத்த சீசன் பீக் சம்மர் சீசன், மே ஜூன். டெம்பரேச்சர் ரொம்ப ஹையாக இருக்கும், மேக்ஸிமம் ட்ரையாக தான் இருக்கும், எல்லா பிளேஸுமே ட்ரையாக தான் இருக்கும். பேர்ட்ஸோட மூவ்மெண்ட்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். சம்மர் சீசன் அப்படிங்கிறனால நம்ம வாட்டர் பாடிஸ், இந்த லேக்ஸு, அப்புறம் ரிவர்ஸ், அது பக்கத்தில் நம்ம கொஞ்சம் போய் பார்க்கலாம். பிகாஸ் சம்மர் சீசனுக்குனால பேர்ட்ஸுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்காது. ஸோ வாட்டர் பாடிஸ் பக்கத்தில் அதுங்க வாட்டர் சோர்ஸ்க்காக கேதர் ஆகும். ஸோ அந்த டைமில் நம்ம அங்கே பார்க்க முடியும். பட் இந்த சீசன் சேலஞ்சிங் தான், பட் அதே டைம் நமக்கு ரிவார்டிங்கும் கூட. இந்த சீசனில் நிறைய ராப்டர்ஸ், பிபிட்ஸ், அப்புறம் ட்ரைலேண்ட் ஸ்பீசிஸ் அந்த மாதிரி நம்ம நிறையா பார்க்க முடியும். இதுக்கு அடுத்து இந்த சம்மர் சீசன்ஸ்க்கு அடுத்து வரக்கூடிய ஜூலை டு செப்டம்பர், அதாவது மான்சூன் சீசன், ரெய்னி சீசன் அதில் வந்துட்டு கிட்டத்தட்ட இது ஒரு அண்டர்ரேட்டட் சீசன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த டைமில் வந்துட்டு சம்மர் சீசனில் எப்படி எல்லா இடமும் ட்ரையாக இருந்துச்சோ அது எல்லாமே ரெயின்ஃபால் இருக்கனால திரும்ப க்ரீனிஷ் ஆக ஆரம்பிக்கும். அங்கே லெஸ் மூமெண்ட்ஸாக இருந்த எல்லாமே திரும்ப பேர்ட்ஸ் மூமெண்ட்ஸ் அதிகமாக ஆரம்பிக்கும். சம்மர் சீசனில் ஃபுட் சோர்ஸே இல்லாமல் இருந்திருக்கும் பேர்ட்ஸுக்கு. இந்த டைம் இன்செக்ட்ஸ் நிறையா உருவாக ஆரம்பிக்கும் ரெயின்ஃபால் இருக்கனால. ஸோ இன்செக்ட்ஸ் நிறையா இருந்தாலே அங்கே பேர்ட்ஸும் நிறையா இருக்கும். ஏன்னா இன்செக்ட்ஸ் தான் பேர்ட்ஸோட மேஜர் ஃபுட் சோர்ஸ். மோஸ்ட் ஆஃப் த ரெசிடென்ட் பேர்ட்ஸ் வந்து இந்த டைமில் தான் ப்ரீடிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணும். ஸோ ப்ரீடிங் பண்ணும், நெஸ்டிங், ஹேச்சிங், கவுட்ஷிப் பிஹேவியர்ஸ், அப்புறம் காங்கிரிகேஷன்ஸ் எல்லாமே இந்த டைமில் தான் நடக்கும். இந்த ஜூலை டு செப்டம்பரில் நம்ம ஃபீல்டுக்கு போகிறோம் அப்படின்னா நிறைய பேர்ட்ஸோட ப்ரீடிங் ப்ளூமேஜ் பார்க்கலாம், ப்ரீடிங் ஆக்டிவிட்டீஸ் பார்க்கலாம், நெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ் பார்க்கலாம், ஹேச்சிங் பார்க்கலாம், கோட்ஷிப் பிஹேவியர்ஸ் பார்க்கலாம், காங்கிரிகேஷன் ஆக்டிவிட்டீஸ் பார்க்கலாம். நிறைய சிக்ஸுமே பார்க்கறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த டைமில் நம்ம ஃபீல்டுக்கு ஜூலை டு செப்டம்பர் இந்த டைமில் நம்ம ஃபீல்டுக்கு போகிறோம் அப்படின்னா இதெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ பேசிக்காக இதுதான் பெஸ்ட்டு சீசன் அப்படின்னா அக்டோபர் டு ஜான். ஸோ மைக்ரேட்டரி சீசன், வின்டர் சீசன். இந்த சீசனில் நிறையா மைக்ரேட்டரி பேர்ட்ஸ் வரும், லைஃபர்ஸ் பார்க்கலாம். லைஃபர்ஸ் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்பீசிஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா அது வந்து லைஃபர்னு சொல்லுவாங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு அந்த பிப்ரவரி டு ஏப்ரல் வந்துட்டு ப்ரீ சம்மர் சீசன். அதில் வந்துட்டு சம் ரெசிடென்ட் பேர்ட்ஸோட ப்ரீடிங் ஆக்டிவிட்டீஸ் பார்க்கலாம், கால்ஸ் நிறையா ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு சூட்டபுளாக இருக்கும். அண்ட் பாசேஜ் மைக்ரன்ஸ், அதாவது இந்தியா மூலமாக அதோட நேட்டிவ் பிளேஸுக்கு பேசேஜ் மைக்ரேட் ஆகி போகிற பேர்ட்ஸ், அதை நம்ம பார்க்க முடியும். அண்ட் ஸ்பீக் சீசனான ஜூன், மே, அதில் வந்துட்டு நம்ம என்ன பார்க்கலாம்னா ராப்டர்ஸ் பார்க்கலாம், ட்ரைலேண்ட் ஸ்பீசிஸ் பார்க்கலாம், பிபிட்ஸ் பார்க்கலாம். வாட்டர் சோர்ஸ் கிட்ட பேர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் அந்த ஜூலை டு செப்டம்பரில் வந்துட்டு நம்ம ஃபீல்டுக்கு போகிறோம் அப்படின்னா கோட்ஷிப் பிஹேவியர்ஸ், ப்ரீடிங் ப்ளூமேஜஸ், ப்ரீடிங் பிஹேவியர்ஸ், பாசிபிள் இருந்துச்சுன்னா சிக்ஸ் பார்க்கலாம். ஸோ இதுதான் பேசிக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்ம ஃபீல்டுக்கு போகிறோன்னா. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஃபீல்டுக்கு போகிறீங்க அப்படின்னா எந்த மந்தில் போகிறீங்க, எந்த சீசனில் போகிறீங்கன்னு, அந்த சீசனில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்கும், என்னென்ன நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்ம அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் சம்மர் சீசனில் போகிறேன்னா இவ்வளோ தான் இருக்கும், இதை தான் நான் எதிர்பார்க்க முடியும் அப்படின்ட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி போகலாம். வின்டரில் போகிறேன்னா இதுதான் இருக்கும், இதுதான் நான் பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு அதுக்கேற்ற ஒரு ப்ரிப்பரேஷனோட போகலாம். நம்ம ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸோட போயிட்டு டிசப்பாயிண்ட் ஆகணும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, வேறு ஏதாவது டாபிக் வேணாலும் சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் எந்த ஃப்ரெண்டு கூட பேர்டிங் போவீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ.